படிச்சிருக்கியா? டிகிரி முடிச்சிருக்கேன் சார். வேற வீட்டுல இந்த ஊர்ல கிடக்க வேலை கிடைச்சு சிட்டிக்கு போனேன் சார். செட் ஆகல. எவ்வளவு சம்பாதிச்சாலும் வாடகைக்கும் சாப்பாட்டுக்குமே சரியா போயிருச்சு. அங்கன சார் எல்லாரும் எதையோ குறி வச்சு குடு குடு குடுன்னு வேகமா ஓடிக்கிட்டே இருக்கானுங்க சார். பார்த்தேன் நீங்க ஓடுங்கடான்ட்டு நான் திரும்பி இங்கேயே வந்துட்டேன் சார். இந்த மலை மக்க சாமி சம்பிரதாயம் இதெல்லாம் தான் சார் எனக்கு பிடிச்சிருக்கு. இதான் நான் கொஞ்சமா காசு கிடைச்சாலும் போதும்னு கொஞ்சாதி விட நிம்மதியா இருக்கேன். படிச்சு பார்க்காம கூட கையெழுத்து போட்டேன். என்ன சார் அப்புறம் நீங்க போட்டுட்டு இந்த யூனிஃபார்ம்க்கு என்ன மரியாதை?